நண்பர்களே, அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியிலே உடைப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் பேரூராட்சியை சேர்ந்த அந்த அதன் ஒட்டி ஓடக்கூடிய இந்த அடையாறு ஆற்றில் காசா கிராண்ட் என்ற அடுக்ககம் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் சசிவர்தன் நகர்லாம் இருக்குது, குட்வில் நகர் இருக்குது. அதனுடைய பின்புறத்தில் இந்த அடையாறு ஆற்றின் கரையில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்து வருகின்றது. அடையார் ஆற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காம்பவுண்டு சுவர், ஒரு மதில் சுவர் சுற்றிலும் எழுப்புவதற்காக பில்லர் வரிசையாக போட்டிருக்காங்க. அதனால் அதை முழுசாக கட்டி முடிக்கலை. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அதனுடைய இன்னும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதன் வழியாக இந்த பக்கம் தண்ணீர் பாய்ந்து வருகின்றது. இதனால் பல பகுதிகளையும் வெள்ளம் சூழ்ந்திருக்கின்றது. மக்கள் இந்த திடீரென்று இப்போ நேற்று வரைக்கும் இது மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் திடீரென்று ஒரே இரவில் எல்லா பக்கமும் தண்ணீர் சூழ்ந்திருப்பது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு நிலையில் இருக்குது. மக்கள் அவர்களுடைய பொருட்களை எடுத்து வைத்து வாகனங்களை கொண்டு போய் வேறு இடத்துல நிறுத்தி வீட்டிலிருந்து வேறு எங்கேயாவது நகர வேண்டுமா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நீங்கள் பார்ப்பது அதனுடைய இன்னொரு காட்சி. இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த நீல வாக்கில் தண்ணீர் முழுவதும் வெளியே பாய்ந்திருக்கின்றது. ஒரு சில இடங்களில் குறைவாகவும் சில இடங்களில் கூடுதலாகவும் அந்த வெள்ளத்தினுடைய அளவு மாறுகின்றது. அடையாறு மிகப்பெரிய ஒரு ஆறாக தண்ணீர் அதில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. நேற்று மதியம் இந்த அடைப்பு ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இப்போது ஒரு 2 மணி நேரம் மக்கள் பொதுப்பணித்துறைக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் அங்கே பார்த்து இப்போ கொஞ்சம் மதியம் ஒரு 2 மணி 3 மணி வாக்கில் அவங்க அந்த ஜேசிபி எந்திரம் கொண்டு அந்த அடைப்பை இப்போது சரி செய்திருப்பதாக நேற்றைய தகவல். நேற்று மதியமே அடையாறு கரையில் ஏற்பட்ட ஒரு உடைப்பை இந்த ஜேசிபி எந்திரம் மண் அள்ளி போட்டு அங்கே தடுக்க முனைந்து கொண்டிருப்பதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பேராற்ற இந்த மணல் போதுமானதா இந்த மண் எடுத்து அங்கே போடுறதுன்றது தெரியல. ஆனாலும் கூட அவர்கள் குறைந்தபட்சம் ஒரு முயற்சி, தண்ணீர் இந்த பக்கம் ஓடி வருவதை பார்க்குறீங்க. பின்னாடி தெரிகிறது அந்த காசா கிராண்ட் அடுக்ககம். அங்கேருந்து இந்த தண்ணீர் எவ்வளோ ஒட்டியை கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த இதில் இருக்குது. அதை ஒட்டி இப்போ இது மாதிரி இந்த மணல் அள்ளி போட்டு ஒரு இடத்துல அடைப்பை அடைச்சிருக்காங்க. இப்போ இன்றைய நிலவரம் என்னென்னா, அந்த காசா கிராண்டினுடைய அந்த பணியாளர்கள் தங்குவதற்கென்று ஒரு பகுதி அங்கே ஒதுக்கியிருந்தாங்க. அவர்கள் அந்த இடத்துல இன்னும் ஒரு உடைப்பு ஏற்பட்டு இப்போது தண்ணீர் உள்ளே பாய்ந்து ஓடுகின்றது. அதை இப்போது அடைக்கும் முயற்சியில் இப்போது பொதுப்பணித்துறை அன்பர்கள் இப்போது ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது முழுவதுமாக அடைக்கப்பட்டால்தான் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் மீள முடியும். ஏன்னா 2015 ஏற்பட்ட வெள்ளத்திலே மிகப்பெரிய இழப்பை சந்தித்த பகுதி இது. இப்போது இந்த அடையாறு ஆற்றினுடைய வெள்ளப்பெருக்கும் உடைப்பும் அதிலிருந்து காப்பாற்றுவது அரசினுடைய கைகளில், பொதுப்பணித்துறையினுடைய கைகளில் தான் இருக்கின்றது. மக்கள் அவர்களுடைய ஆதரவுக்காக பெரும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றார்கள். அரசு இதனை உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜேசிபி எந்திரம் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றது. இது விரைவில் இந்த அடைப்பு சரியாக வேண்டும். நாம் கடவுளை பிரார்த்திப்போம், அரசை வேண்டுவோம். அன்பர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது. இது பாப்பன் கால்வாய் பார்த்திங்கன்னா அதனுடைய முழு கொள்ளளவையும் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி ஓட்டம் பக்கம் வந்துட்டுருக்கு, கீழெல்லாம் வந்துட்டுருக்குது.
இங்கே பாருங்கள், நேற்று நம்ம பார்த்தோம் அதெல்லாம் மூழ்கடித்து கால்வாயே மூழ்கி அளவில் ஓடிக்கிட்டு இருக்குது. முழுசாக ஓடிட்டுருக்குது. ஏதோ கொஞ்சம் அடைப்புகளை ஏற்பட்டு அப்படியே தண்ணி தேங்கி நிற்குது. மழையை சுற்றி நின்னா கூட பாருங்கள், எந்த ஒரு மழைத்துளி கூட இல்லாமல் அந்த நீர்ப்பரப்பு அப்படியே ஒரு ஓவியம் போல் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேருந்து அப்படியே தண்ணீர் ஒரு ஓட்டம் மெல்லமாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் முழு அளவில் ஓடிட்டு இருக்கு. சின்ன சின்ன அடைப்புகள் இருக்குது. இந்த பின்னாடியிலேருந்து தண்ணீர் வந்துகிட்டே இருக்குது, மேலே மேலே கூடிக்கிட்டே போகுது. எல்லாம் கணுக்கால் தாண்டி இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. நேற்று ஒரே இரவில் தண்ணி முழுக்கவும் ஏறி இருக்கு. இது மரவட்டை, இந்த முசுக்கட்டெல்லாம் வேறு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நேற்று ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ எல்லா வீடுகள்லேயும் கார் பார்க்கிங் வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. இந்த தண்ணீர் ஓட்டம் உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கு. இந்த பக்கத்துலேருந்து தண்ணி வருது. நம்ம வீட்டு காம்பவுண்ட் உள்ளேயும் தண்ணீர் உள்ளே வந்துருச்சு. இங்கெல்லாம் இந்த தோட்டப்பகுதிகள்லாம் தண்ணீரில் மூழ்கி இருக்கு. தண்ணீர் ஓட்டம் அந்த பக்கத்தில் என்ன அதிகமாகிட்டே இருக்கு. ஓகேப்பா, சரிப்பா. பாருங்க, தண்ணி இப்படி ஏறிட்டே போ. இந்த பக்கத்தில் எல்லாம் நேற்று ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தெரு முழுக்க தண்ணியாக இருக்குது. இதுதான் நம்ம தெரு. எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த அடையாறு நதியிலேருந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மழையிலையும் ஒரு வேலை செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் முழுக்க தண்ணி பாருங்கள், முழங்கால் அளவு தண்ணியில் போயிட்டுருக்காரு. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து காரெலாம் எடுத்து கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் விடுறாங்க.
கார், டூ வீலர் எல்லாம் அந்த மாதிரி வச்சா இங்கே வந்து ஆபத்து தான் அப்படின்னு வெளியில் எடுத்துகிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்து வீடு. தண்ணீர் ஓட்டம் இந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது. இப்போ எல்லோரும் வீட்டையெல்லாம் வந்து பொருளை எடுத்து வச்சுட்டு வெளில கிளம்பலாம் அப்படின்ற ஒரு முனைப்பில் இருக்காங்க. நண்பர்களே, அடையாறு ஆற்றில் ஏற்பட்டிருக்கிற இந்த உடைப்பு அல்லது வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த தாம்பரம் சுற்று வட்டார பகுதியில், மேற்கு தாம்பரம் பகுதியில் எல்லாம் குடியிருப்புகளை நீர் சூழ்ந்துள்ளது. நம்ம வீட்டின் பின்புறம் இருக்கிற பகுதியை நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே வந்து நேற்றை விட இன்று பல மடங்கு தண்ணீர் ஏறி இருக்குது. பக்கத்து மனை, இந்த சுற்றுவட்டார பகுதி எல்லாத்துலேயும் இப்போ வந்து தண்ணி சூழ்ந்துருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டுருக்கு. இப்போ அதுதான் இப்போ மழை நின்று இருக்குது, காற்று இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீர்வரத்து அந்த பக்கத்துலேருந்து ரொம்ப அதிகமாக இருப்பதுனால இப்போ இங்கே உள்ள மக்கள்லாம் கொஞ்சம் வேறு இடங்களுக்கு, பாதுகாப்பான இடங்களுக்கு போயிடுறது நல்லது அப்படின்னு எல்லாம் முட்டை முடிச்செல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணீர் வரத்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. இங்கே வீட்டுக்குள்ளே கார் பார்க்கிங் இடத்துல தண்ணி வந்து அதிகமாக இருக்குது. இதான் இப்போ இப்போதைய நிலவரம்.